ஸ்பைசியான சிக்கன் சாண்ட்விச் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சிக்கனை போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கோம். அதை உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் போட்டு கலந்து வச்சிருக்கிறோம். அது கொஞ்சம் ஊறட்டோன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஒரு 4 பீஸ், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 2 முட்டை. ஃபர்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம் இது எல்லாத்தையும் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இது எல்லாத்தையும் இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகா, அடுத்தது பூண்டு ஒரு 5 பல், லாஸ்ட்டு சிக்கனை வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ அது உள்ளார வச்சு ஸ்டீம் பண்ண வேண்டியதுதான். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் மூடி போட்டு. இது 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ள வெங்காயமும் குடமிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதும் ஃபஸ்ட்டு சிக்கனை எடுத்து போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா இது 3த்தையும் போட்டு அது தேவையான சால்ட் போட்டு அரைச்சிக்கணும். சிக்கன் ஆறிடுச்சு, அது நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைச்சின்னு வந்தாங்க. இப்போ இது 3த்தையும் போட்டு அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைக்கணும். ஃபஸ்ட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன், வெங்காயம், ஒரு கொஞ்சமாக குடமிளகா, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எல்லா பொருளும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணின்னு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். ஒரு ப்ரெட்டில் பட்டர் தொடங்கணும், இன்னொரு ப்ரெட்டில் டொமேட்டோ சாஸ், அந்த பட்டர் தடவின ப்ரெட் மேலே இந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக டவாவில் பட்டர் தடவிக்கலாம். இப்போது இந்த ஸ்லைஸ் ஸ்டஃபிங் பண்ண ஸ்லைஸை வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ், அதுக்கு மேலே இந்த சாஸ் தடவின ப்ரெட் எடுத்து கவர் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது நல்லா செவந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சு சூப்பராக இருக்குது. குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.